நமசிவாய. அதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு விதத்தில் ப்ரொடெக்ஷன் வேணும். மெயினா பார்த்தோம்னா லேடிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. இது வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பெண்கள் அணிந்து கொள்ளலாம், சின்ன பெண்கள் அணிந்து கொள்ளலாம். அதாவது சின்ன பெண்கள் நான் சொல்றது வந்து பார்த்தோம்னா ஒரு 13 இயர்ஸ்க்கு சின்ன குழந்தைங்களும் அணிஞ்சிக்கலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது ப்ரொடெக்ஷன்ங்கிற ரீதியான ஒரு விஷயமாக பார்க்குறேன். ஒரு 13 அண்ட் அபவ் இயர்ஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள், பெரிய ஓரளவுக்கு ஒரு 25-30 அந்த மாதிரி இருக்கிறவங்க ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரியான விஷயம் ஏதாவது, அதாவது ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் வாட் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எல்லா விதத்திலையுமே வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து, ஈவில் ஐல இருந்து, கெட்ட விஷயங்கள் நடக்காத இருக்கிறதுல இருந்து, கிரக தோஷங்களில் இருந்து, எல்லா விஷயத்திற்குமே ஒரு துர்க்கை, ஒரு தெய்வம் நம்ம உடம்பிலே இருக்கிறதுனா அது எந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்வோம், எந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். உங்களுக்குள்ள வந்து நீங்களே ஒரு துர்க்கையாக இருந்தால், நீங்களே ஒரு தெய்வமாக இருந்தால் எப்படி இருக்கும் இது மாதிரி. அப்ப ஆண்கள் வந்து இது மாதிரி செய்யலாமானா ஆண்களுக்கு இது எந்த விதத்தில் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பான முறையிலே தோல்விகள், எந்த விதத்திலையும் ஒரு தோல்விகள், எதிராளிகளை பார்த்து ஒரு பயப்படாம இருக்கிறது. ஏதாவது ஒரு கடன் ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பயம் வந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி ஒரு அன்னோன் ஃபியர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராகு சாட்டன் பீரியட்லாம் வந்து நிறைய பேருக்கு ஒரு அன்னோன் ஃபியர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து தசையிலயோ ஒரு புத்தியிலயோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சோ அந்த மாதிரியான டைம்ல இருக்கக்கூடிய ஒரு அன்னோன் ஃபியர், அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு வெற்றி கிடைக்காத தன்மை, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வெற்றி கிடைக்காத தன்மை அப்படின்ற மாதிரி. முக்கியமாக வந்து ஆண்களோட இன்னொரு விஷயத்துல வந்து இந்த விஷயம் பார்க்கறது வந்து பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு ரீதியா ஏதாவது ஒரு தவறுகள் நம்ம வந்து செய்திருக்கோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு ஏதாவது ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். நம்ம வந்து இந்த தவறு செய்து விட்டோமோ, இந்த தவறு செய்து விட்டோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அந்த தவறு நம்ம வந்து இது செய்திருக்க கூடாது, மனசாட்சிக்கு விரோதம் அப்படின்னு சொல்றோம்ல, சில விஷயம்லாம் நமக்கு அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சின்னதா ஏதாவது ஒரு பூச்சியோ ஏதாவது ஒரு மிருகத்தையோ கூட நம்ம வந்து அடிச்சிருப்போம், தேவையில்லாம அடிச்சோமே, அது கத்திட்டே அழுதுட்டே ஓடிச்சு அப்படின்ற மாதிரியான விஷயம் கூட, ஒரு ஸ்மால் விஷயங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் கூட சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களா இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு ஏதாவது தெரியாம செஞ்ச தவறுகள், தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் அப்படின்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அடுத்ததா வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு ராகு திசை, ஜென்ரலாவே இது வந்து பெண் ஆண்கள் 2 பேருக்குமே ராகு திசை ரீதியான விஷயங்கள், ராகு புத்தி ரீதியான விஷயங்களும் சரி, அதே மாதிரி சாட்டன் ரிலேட்டட், சாட்டனுக்கு வந்து 8 முக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதுவும் வந்து கண்டிப்பான முறையிலே சனி ரீதியான ஒரு தசா புத்திகளிலும் கண்டிப்பான முறையில காக்கும். இட் ரிலீசஸ் பயோ எனர்ஜி. நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுட்டு இருப்பீங்க. ருத்ராட்சம், 9 முக ருத்ராட்சம். இந்த 9 முக ருத்ராட்சம் வந்து அற்புதமான வகையிலே பயன் தரக்கூடியது. நீங்க வந்து எந்த ஒரு காரணத்து கொண்டும் தங்கத்தையோ வெள்ளியிலையோ போட்டு 2 பக்கமும் அடைச்சிடக்கூடாது. சயின்டிபிக்கலாவும் பார்த்தோம்னா இட் ரிலீசஸ் பயோ எனர்ஜிங்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து பயன்பட்டு வருகிறது. நான் வந்து ஏற்கனவே இந்த கடன் அடையிறதுக்கு வந்து 7, 8, 3 போட்டுக்கோங்க. அதே மாதிரி அடிக்கடி பணம் வருவதற்கு லட்சுமி காம்பினேஷன் அப்படின்னு 7, 8 சொல்லியிருக்கேன். இந்த 9ங்கிறது வந்து சொல்ல தூண்டியது காரணம் வந்து பெண்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா கேட்டார்கள். இன்னொன்னு வந்து அவங்க கேட்கிற கேள்வி வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி ருத்ராட்சம் அணியலாமான்னு. தாராளமாக அணியலாம். நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு நான் வந்து கொடுத்திருக்கேன். பல வருஷங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு 8 to 10 இயர்ஸ் சொல்லலாம். பலர் அணிந்து வந்திருக்கிறார்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டு இதுல வந்து தாம்பத்திய விஷயங்கள், அவர்களோட மாதவிடாய் பிரச்சனைகளோ, வேற எந்த ஒரு தீட்டு அப்படின்ற மாதிரி, ருத்ராட்சம் தீட்டு அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து ருத்ர ஜபாலா உபனிஷத் என்று சொல்லக்கூடிய ருத்ரத்தை பற்றிய, அதாவது ருத்ராட்சத்தை பற்றிய உபனிஷத்திலே பரமேஸ்வரன் பரமேஸ்வரி இடத்திலே சொல்லப்படவில்லை. அனைவரும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இதை அணிந்து கொண்டிருக்கலாம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இந்த தீட்டுங்கிற மாதிரி விஷயம், இதுக்கு வந்து இந்த மாதிரி பெண்கள் போடக்கூடாது, பெண்கள் போட்டா ஏதாவது ஆயிடும் அப்படின்ற மாதிரியோ, அல்லது தாம்பத்தியத்தில் இருக்கும்போது போடக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்டவையே தவிர வேற எந்த ஒரு விஷயம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து ஒரு பிரஷ் ஒன்று, புதுசா ஒரு பிரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கணும் இந்த ருத்ராட்சத்துக்கு. எப்ப இந்த மாதிரியான ருத்ராட்சம் நம்ம போட்டுட்டு இருக்கும் போதும் ஒரு 2 to 3 days ஒரு தடவை நம்ம வந்து ஜென்ரலா நம்மளோட பல்ல கிளீன் பண்ற மாதிரி இதுக்குன்னு தனியான ஒரு பிரஷ் வச்சுட்டு அதை அப்பப்ப கிளீன் பண்ணி போடும்போது அது வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த எனர்ஜிங்கிறது ரொம்ப வேகமாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய மண் இருக்கும், நம்ம வந்து அப்படியே படுத்து தூங்குவோம். சாதாரண காற்றில் வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அதை அடைபட்டு போகும் அப்படின்ற மாதிரி சில பேருக்கு அது வந்து பயன் தராம போகும். ஒரு வருஷம் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால எப்பவுமே அந்த கிளீனிங் ஹேபிட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பான முறையில் இருக்க வேண்டும். இது போன்ற வந்து ஒரு விஷயம் வந்து கண்டிப்பான முறையில் ப்ரொடெக்ஷன்ங்கிறது எப்படி தருதுன்னு கேட்கலாம். அப்ப எப்படி தருது அப்படின்னு பார்க்கும்போது துர்க்கையுடைய அம்சம் 9 முக ருத்ராட்சம், நவராத்திரி நாயகிகள் இருக்கார்கள் இல்லையா, அந்த நவராத்திரி நாயகிகள் 9 நாளுக்குரிய நாயகிகளும் ஒருங்கே இணைந்ததுதான் 9 முக ருத்ராட்சம். அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். பல்வேறு நாடுகளிலும் சரி வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுட்டு அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயுர்வேதத்திலே கண்டிப்பான முறையில் இந்த ருத்ராட்சம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு. சித்த மருத்துவத்திலையும் ருத்ராட்சம் யூஸ் பண்றாங்கிறது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆயுர்வேதத்தில் எனக்கு கண்டிப்பாவே தெரியும். சோ அப்ப இந்த ருத்ராட்சம் வந்து எல்லா விதத்திலும் ஒரு ப்ரொடெக்ஷன் தரும். நமசிவய மந்திரத்தை சொல்லி வரலாம். பர்டிகுலரா ஒரு சில விஷய நபர்கள் வந்து இந்த மாதிரியான 9 முக ருத்ராட்சம் வந்து அணியணும் அப்படின்னு விரும்பி அணியவர்கள் வந்து பர்டிகுலரா ஒரு
மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு தேவைகள் இருந்தால் அவர்கள் வந்து தானாக கேட்கலாம். அப்ப கேட்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த 9 ருத்ராட்சத்திற்கு என்ன ஒரு மந்திரம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றேன். ஒவ்வொருத்தருக்கும் இல்ல, இது இந்த பர்டிகுலர் இந்த நயன் முக்கியோட விஷயத்திற்கு மட்டும் சொல்றேன். ஏன்னா எல்லாருமே வந்து எல்லா முகத்துக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கு வந்து நான் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்றதே டைம் ஆயிடும். ஸோ ஜென்ரலா ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு என்ன செய்யலாம் பெண்களுக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் செய்யும்போது இந்த ஒரு ருத்ராட்சம் கண்டிப்பான முறையிலே பெண்களுக்கு எல்லா வித ஒரு ப்ரொடெக்ஷனையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆண்களுக்கு எல்லா வித வெற்றியையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அணிந்து பயனடையுங்கள். நம சிவாய.